Friends, welcome to Southtamilnadufoods. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ரெடிமேட் சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இது சிக்கன் பைட்ஸ், சிக்கன் நக்கட்ஸ் எது வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். இந்த பாருங்க, இப்படி பாக்கெட்ல வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லயுமே இது கிடைக்குது. இது நீங்க வாங்கி ஃப்ரீசர்ல போட்டு வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் எடுத்து பொரிச்சுக்கிடலாம். இது அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க, எப்போயாச்சும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் எதில் வேணாலும் இதை சேர்த்துக்கிடலாம். சும்மா வெறும் ஸ்நாக்ஸாக சாப்பிடவும் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் தான் எப்படி பொரிக்கலான்னு பார்க்கலாம். இது ஜஸ்ட்டு எடுத்து ஆயிலில் போட்டு பொரிக்கிறது தான். நீங்கள் தோசைக்கல்லையும் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. சிக்கன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வர விட்டுருங்க. நல்லா பனிக்கட்டியாக இருந்தானா சிக்கன் வந்து உள்ளே வேகாது. நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். நம்ம சிக்கன் 65லாம் பொரிக்கிற மாதிரி இதை பொரிக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இந்த சிக்கன் வந்து ஆயிலே குடிக்காது பார்த்துக்கோங்க. நல்ல ட்ரை சிக்கனாக நமக்கு கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம KFCயில் போய் தான் சாப்பிடணும் இல்லை, இப்படியும் எப்போயாச்சும் நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். பாருங்கள், நல்லா ஆயிலே குடிக்காமல் நல்ல ஃப்ரைடு சிக்கன் பைட்ஸ் நமக்கு இப்போ ரெடி ஆயிருக்கு. இப்போ நமக்கு ரெடிமேட் சிக்கன் பைட்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். ஆனால் அடிக்கடி தயவுசெய்து சாப்பிடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு 2 தடவைன்னு வச்சுக்கோங்க. டேஸ்டியான சிக்கன் பைட்ஸ் நமக்கு இப்போ ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சவுத் தமிழ்நாடு ஃபுட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு மிக்க நன்றி.